ஆடி அமாவாசையை முன்னிட்டு புதுக்கோட்டை பல்லவன் குளத்தில் மறைந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க குவிந்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்ட பல்லவன் குளத்தில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு சாந்தநாதர் சுவாமி ஆலய பல்லவன் குளத்தில் அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள தர்ப்பண மண்டபத்தில் இன்று புதுக்கோட்டை நகர பகுதி முழுவதும் உள்ள பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு மற்றும் தாய் தகப்பன் மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆடி அமாவாசையை முன்னிட்டு இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை நகர பகுதியில் உள்ள பொதுமக்கள் அதிகாலை 3 மணி முதல் இருந்தே கூட்டமாக குவிந்து பல்லவன் குளத்தில் தர்ப்பணம் செய்தனர். இதனால் அவர்கள் மூதாதையர்கள் ஆசீர்வதிப்பார்கள் என்ற ஐதீகத்துடன் சொல்லப்படுவதால் இதனை கடைபிடித்து வருடந்தோறும் ஆடி அமாவாசை போன்ற முக்கிய அமாவாசைகளில் தர்ப்பணம் செய்வதற்காக கூட்டமாக வருகை தந்தனர்.